ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அனதர் வீடியோ. அண்ட் இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆராதனா டூரிஸ்ட் ஹோம்னு குருவாயூர் பக்கம் இருந்து கிளம்பி இனி நம்ம அப்படியே நம்ம பைக் எடுத்துகிட்டு ஒரு கயாக்கிங் பண்ணுற ஸ்பாட்டுக்கு போகிறோம். அது வந்து சாவக்காட்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது, நாலுமணிக்காட்டுன்னு. அதுக்கு இப்போ நம்ம கிளம்பியாச்சு. அப்படியே இனி பறந்து நாலுமணிக்காட்டில் போயிட்டு கயாக்கிங் பண்ண போகிறோங்க. நம்ம இந்த ரூட்டில் தாங்க போகணும். ஸோ கிளம்பியாச்சு. அண்ட் இன்னமும் எனக்கு மிஸ் பண்ண மாதிரியே தோணுது. அது என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கோமா என்னென்னு வேறு தெரில. என்னமோ ஒன்று குறையுதுங்க என்கிட்ட பேக்கில், என்னன்னு தெரில. சபரி கம்மிங் இப்போ போயிட்டுருக்கோம். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த கயாக்கிங் பண்ணுற ஸ்பாட்டை இன்ஸ்டாகிராமில் பார்த்து அப்படியே வச்சுருந்தேங்க. இதுக்கு எப்படியாச்சும் ஒரு நாள் போயிடணும்னு. ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு இது எங்கே இருக்குன்னே தெரியாமல் இன்ஸ்டாவில் ரீல்ஸாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தேடி பார்த்தா சாவக்காட்டில் தான் இருக்குது. சரி, நம்ம சாவக்காட் ட்ரிப் ஒன்று போடலான்னா இந்த ட்ரிப்பை போட்டோம். இந்த ட்ரிப்பு வந்ததுக்கு மெயின் ரீசனே இந்த நாலுமணிக்காட்டில் போய் கயாக்கிங் பண்ணுறதாங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, போய் பார்ப்போம். அவ்வளோதாங்க. இன்னும் ஜஸ்ட் வந்து 6.8 கிலோமீட்டர்ஸில் வந்து நம்ம அந்த கயாக்கிங் பண்ணுற ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இனி அங்கே போயிட்டு எப்படி இருக்க போகுது ஒன்றும் தெரியல. ஸோ போயிட்டு தான் பார்க்கணும். அண்ட் இதே ரூட்டு தான். பரவாயில்ல. மார்னிங் சாவக்காட் குருவாயூர் ஏரியா வந்து இப்படி தாங்க இருக்குது. அமைதியாக இருக்குது, ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது. இங்கே எல்லாமே குட்டி குட்டி ரோட்குள்ளே தாங்க பூந்து போயிட்டுருக்காங்க. பார்த்தா ரோடு ஒர்க் நடக்கிறப்போ ரொம்பவே ஒரு சின்ன ஸ்ட்ரீட் ரோட்ஸ்குள்ளே பூந்து நாங்களும் சாவக்காட்டுக்குள்ளே அப்புறம் குருவாயூருக்குள்ளெல்லாம் சுற்றிட்டோம். அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நம்ம ஊருக்குள்ளே இந்த ஸ்ட்ரீட் ரோடுக்குள்ளெல்லாம் சுற்றினதெல்லாம் இங்கே வந்து என்னமோ தெரிஞ்ச ரோடு மாதிரி அங்கே இங்கே இந்த கூகுள் மேப் பார்த்து ஒரு டைம் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்களே போக ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் வேறு சபரிக்கு ஒரு டீ போடணும். பார்ப்போம் எங்காச்சும் ஒரு டீ ஷாப். கண்ணு வேறு தெரிய மாட்டேங்குதுங்க காலையில் ஏர்லி மார்னிங். இட்ஸ் நைஸ், நல்லா இருக்குது. இந்த ஏர்லி மார்னிங் வந்து பைக் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா அப்படியே ஒரு அமைதியான ஒரு இதில் ஓட்டிகிட்ருக்கோம். ஆனால் ஆடியோ மட்டும் உங்களுக்கு கிளியராக கேட்டுச்சுன்னா போதும். வைசர் ஓப்பன் பண்ண அதுக்குள்ளே ஒரு பூச்சி உள்ள வந்துடுச்சு. டீ சலோ பையனுக்கு வந்து டீ வேணுமாம்மா. அதான் சைட்லேயே வந்து இது நீட்டாக இருக்கா, சைடில் வந்துட்டுருக்கான். சரி, ஓகே போவோம் அப்படின்னு போயிட்டுருக்கேன். இன்னும் அங்கே 12 மினிட்ஸில் ரீச் ஆயிடுவான்னு காட்டுது. ஆல்ரெடி இப்போ வந்து 5:34 ஆச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு டீ சாப்பிட்டுக்கலாங்கிறது தான் என் ஐடியா. ஏன்னா நேற்று நைட்டு வந்து சரியான அலும்பு. விக்கியும் நானும் வீடியோ கால் பேசிகிட்டு இருந்தோம். பையன் வந்து ஃபுல் அட்வைஸ், ப்ரோ நீ தனியாக ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணு, அப்போ தான் வந்து இன்னும் நிறையா விஷயங்கள் கற்றுக்குவ. ஃபஸ்ட்டு தனியாக ஸ்டார்ட் பண்ணுறதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நீ ஃபஸ்ட்டு போய் ஒரு ஹோட்டலில் தனியாக சாப்பிடு, யாரையும் கூட்டிகிட்டு போகாத. தனியாக போய் யாரும் இல்லைனாலும் உன்னால் சாப்பிட முடியும்னு போய் சாப்பிடு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூவிக்கு தனியாக போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அண்ட் இதே டைமில் இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்க இதே டைமில் வந்து விக்கி வந்து கோவாலேருந்து பைக் ட்ரிப் தான். அவன் வந்து அரௌண்ட் 2000 கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணிட்டுருக்கான். ஸோ அந்த மாதிரி அவனோட பக்கெட் லிஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்கான். நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் டிலேன்னு சொல்கிறத விட இப்போ ஸ்டார்ட் பண்ணதே ஒரு நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் இப்போவாவது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்ல பயப்படாமல். ஸோ இதுவே என்னை பொறுத்தளவுக்கு டிலே இல்லைன்னு தோணுது. இனி வந்து இன்றைக்கி லைக் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த வ்ளாக் ஸ்டார்ட் ஆகும்போது பேசினதை விட இப்போ எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கான்ஃபிடென்ட் தான் எனக்கு வேணும். எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2.6 கிலோமீட்டர் இருக்குது. 5:40 ஆக போகுது. 5:45க்கெலாம் ரீச் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். 5:45க்கு ரீச் ஆகிட்டோன்னா 6 PM அது வேறு ஸ்லாட்டு. 6 AM வந்து நம்ம ஸ்லாட் வந்து கிளம்பிடுவாங்க. 6 மணிக்கு கிளம்புனா 6:30க்கு தான் கயாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் ப்ராக்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபார்மாலிட்டிஸ் ப்ராக்டிஸ் இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு 3 ஹவர்ஸுங்க இந்த மேங்களூர் ஃபாரஸ்ட்டில். ஸோ அதெல்லாம் வந்து அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லிடு அவங்கக்கிட்ட நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு. இங்கே தாங்க ஜஸ்ட் ஒரு 60 மீட்டர்ஸில் ஒரு கட்டு வரும். இதுக்குள்ளே தான் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் 1.4 கிலோமீட்டர்ஸ் போகணும்.
அங்கே தான் கயாக்கிங்கோட பிளேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இவன் வேறு டீ இல்லாமல் போனான்னா சண்டைக்கு வருவானே. எங்கேயுமே டீ கடை இல்லை. இன்னொரு 1.3 கிலோமீட்டர்ஸ் தான். எப்படி உள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் நேற்று ஃபுல்லாக இப்படி தாங்க சுற்றி இருக்கோம். இந்த மாதிரி கட் ரூட்டுக்குள்ளேயே தான் சுற்றி இருக்கோம். எப்படின்னே தெரில எனக்கு. கட் ரூட்டாக சுற்றணும். ஆனால் அலும்பு இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன சந்துங்க. நம்ம ஊரில் மாதிரி பெரிய கட் ரூட்லாம் இல்லை. இதெல்லாம் எப்படின்னா ரொம்பவே குட்டி சந்து. ஆட்டோ போகிறது அது எப்படி தான் தெரில. நம்மலாம் பார்த்தா அதில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறக்கே பயமாக இருக்கும். அவங்க அதில் ஆட்டோக்காரெல்லாம் அசால்ட்டாக ஓட்டிகிட்டு வர்றாங்க பாருங்கள். நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்கோம். எங்கேயோ இருந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து நம்மளும் ஒரு பிளேஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இப்போ தாங்க நான் சொன்னேன்ல ஹோட்டலில் ஏதாச்சும் சூப்பருங்க. இந்த பிரிட்ஜ் வழியாக தான் போகணுமா? அருமைடா. சொல்லியிருந்தேன்ல ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருப்போம். இன்னும் நிறையா நாயா இது. என்னங்க இது எப்படி போகணும்? ஸ்ட்ரைட்டு ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருப்போன்னு சொன்னான்லங்க. என்ன மிஸ் பண்ணியிருக்கோன்னா என்னோடய கூலர்ஸ்ன்னு நினைக்கிறேன். என்னோட தான் சப்டியோட தான் தெரில. இன்னும் என் பேக்கெட்லேயும் காணும். மேபி சபரியோட என்னோடய கூலர்ஸ் தான். நான் தான் வச்சுருந்தேன். என்னோட தாங்க மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ அது அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, பைக் ஸ்டார்ட் பண்ணி எடுத்தீங்கல்ல அந்த இடத்துல விழுந்திருக்கு அப்படின்னு. சரி வேணாம், நாங்கள் வர முடியாது, இதுக்காக 7 கிலோமீட்டர்லாம் போக முடியாது, அதை வெளியே எங்கேயாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுருங்க, யாராச்சும் கேட்டால் கொடுத்துருங்க அப்படின்ட்டேன். we are almost here. வந்துட்டோம். இன்னொரு 100 மீட்டர் தான். வந்தாச்சுங்க. இங்கே தாங்க கயாக்கிங் கிளப்பு. இதுதான் அந்த கயாக்கிங் கிளப்பு. இங்கே எங்கே பார்க்கிங் இருக்குன்னு தெரிலையே. கயாக்கிங் கிளப்பு கொஞ்சம் தூரத்துலையாமா. சரி பார்ப்போம் எங்கன்னு. இருட்டுக்குள்ளே இதை வேற போய் ஃபைன் பண்ணுமாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கே கயாக்கிங் கிளப்புன்னு தெரில. இங்கே தாங்க கயாக்கிங் பண்ண போகிறோம். ஓகே, இதுதாங்க இந்த பிளேஸில் தான் கயாக்கிங் பண்ண போகிறோம். அவங்க வந்து ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. வந்துடுறோம், அதுக்கப்புறம் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகலான்னு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய், see you.